அழகான ஒரு காடில் பல்வேறு வகை மிருகங்கள் மற்றும் பறவைகள் வசித்து வந்தன. அந்த காடில் ஒரு காகம் மற்றும் ஒரு கிளி வாழ்ந்து வந்தன. காகம் மிகவும் கருப்பாகவும் கம்பீரமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தது. கிளி மிகவும் அழகாகவும் பச்சை நிறத்தில் மின்னியவளாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தது. இவை இருவரும் ஒருவரையொருவர் காண்பதற்கு முன் ஒருவருக்கொருவர் மிகவும் விருப்பமாக இருந்தனர். ஒரு நாள் காகம் கிளியை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. கிளியின் அழகை பார்த்த காகம் ஆச்சரியமடைந்தது. காகம் கிளியிடம் நெருங்கி, வணக்கம் கிளி, உன் அழகும் உன் பச்சை நிறமும் என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது. நம் காடு நீலமயமாகி இருக்கிறது என்றது. கிளி காகத்தின் வார்த்தைகளால் மகிழ்ந்தது. நன்றி காகமே, நீ மிகவும் திறமையான பாடகர். உன் குரல் இந்த காட்டில் நாங்கள் எல்லாம் கேட்டுச் சுகிக்கின்றோம் என்றது. இது இருவருக்கும் நல்ல நட்பாக மாறியது. காகம் மற்றும் கிளி எப்போதும் ஒன்றாக இருந்தனர். தினமும் இருவரும் ஒன்றாக பறந்து வானத்தை ஆராய்ந்து காடை சுற்றி மகிழ்ந்தனர். அவர்களுடைய நட்பு சீக்கிரம் காதலாக மாறியது. காத்திருக்கும் மழைக்காலத்தில் காகம் மற்றும் கிளி ஒரே மரத்தின் கிளையில் அமர்ந்து புயலை எதிர்கொள்ளும் நேரத்தில் காகம் கிளியிடம், நாம் எப்போதும் ஒன்றாகவே இருக்க வேண்டும். நீயே என் வாழ்க்கையின் ஒளி. உன்னை இழக்க நான் காத்திருக்க முடியாது என்றது. கிளி காகத்தின் கண்ணீரை கண்டது. நானும் உன்னை இழக்க முடியாது காகமே. நம் காதல் எப்போதும் பசுமையாகவும் அழகாகவும் இருக்கும். நம் காதல் எந்த புயலையும் எதிர்கொள்ளும் என்றது. மழை நின்ற பின் காகம் மற்றும் கிளி இன்னும் அருகருகே வந்தனர். அவர்கள் காதலை அழகான முறையில் வெளிப்படுத்தினார்கள். குரல்களால் பாடி வேடிக்கையுடன் வாழ்ந்தனர். அவர்கள் காதல் காடு முழுவதும் பரவியது. மற்ற பறவைகளும் மிருகங்களும் அவர்களை பார்த்து கற்றுக்கொண்டன. இது ஒரு அழகான காதல் கதை. காகம் மற்றும் கிளி போல நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு காதலுடன் வாழக் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் காதல் எப்போதும் அழிக்கப்படாத பேரழகானதாயிருந்தது.